ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஜோதிடர் ஜெயக்குமார் பேசுகிறேன். இப்பொழுது ஏப்ரல் மாத ராசி பலன் இந்த மாதத்தில் மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் இருக்க ராசிகளுக்கு எப்படி இருக்கும் ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏப்ரல் மாதம் பார்த்திங்கன்னா தமிழ் புத்தாண்டும் 14ஆம் தேதி நடக்குது. அதாவது தமிழ் புது வருடம் பிறக்குது. ஏற்கனவே ஆங்கில புத்தாண்டு பிறந்ததுலேருந்து ஒரு முன்னேற்றம் இல்லை. சரி, இந்த தமிழ் புத்தாண்டு நல்லா இருக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் நிறையாவே இருக்கும். அது பார்த்திங்கன்னா இந்த ஏப்ரல் மாதம் தான் நடக்குது. 2020 ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு அன்றாட வேலைகளையே நம்ம பார்க்க முடியாமல் ஒரு அமைப்பில் தான் ஒரு நோயின் பிடியில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வரும். மறுபடியும் அந்த நோயின் பிடி வந்துட்டுருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த இதுலேருந்து நம்ம முடிஞ்ச வரை பாதுகாப்பாக நம்ம வச்சுக்கணுங்க. முகக்கவசம், வெளியில் போகும்போது ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது பார்த்திங்கன்னா, நான் ஒரு பொதுவான ஒரு ஜெனரல் ப்ரெடிக்ஷன் தான் ஏப்ரல் மாதத்து பலன்னு சொல்லியிருக்கேன். உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களை வச்சு தான் 100% சொல்லலாம் அக்யூரேட்டாக. ஏப்ரல் மாதம் 2021ஆம் வருடம் கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவான ஒரு ஜெனரல் ப்ரெடிக்ஷன் இப்பொழுது பார்ப்போம். கும்பம் ராசிக்காரர்கள் அப்படின்னு சொன்னாவே காலபுருஷ தத்துவத்தின் 11ஆம் இடம். 11 லாபங்கள், நன்மைகள். எந்த ஒரு விஷயத்திலும் இது நமக்கு நன்மை கிடைக்குமா, இது நமக்கு லாபம் வருமா, இவ்வளோ தூரம் நம்ம ஒரு பயணம் போகிறோம், அந்த பயணத்தில் நல்ல அனுகூலம் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி சிந்தித்து ஒரு செயல்களை செய்கின்ற அமைப்புகள் கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாகவே இருக்குது. அதே சமயம் இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா தொழில் மற்றும் வியாபாரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசியில் 10ஆம் வீட்டில் கேது இருக்கிறாரு. கேது இருந்தாலும் பரவாயில்ல, அதை செவ்வாய் ராகு அப்படிங்கிற பார்வைகள் வேறு இருக்குங்க. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நல்லா ஒரு போயிட்டுருக்கிற மாதிரி பிஸ்னஸ் நல்லா இருக்குங்க. வேலையில் நல்லா சகப்பணியால் ஆதரவு, மேலதிரிகள், உயரதிகள் நல்லா பழகிறாங்க, நமக்கு தேவையான செஞ்சு கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியே வரும். ஆனால் ஏதோ ஒரு வகையில் அது டவுன் ஆகும், பிரேக் ஆகும். அதாவது ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த மாதிரி ஒரு அமைப்புகள் தான் இந்த கேதும் செவ்வாய் ராகு இதெல்லாம் பண்ணுறாரு. அதே சமயம் படிக்கும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப விழிப்புணர்வோடு ரொம்ப டெடிக்கேட்டாக படிக்கணுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ளக்சுவேஷன் இருக்குது, ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது. மாத ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அதே சமயம் படிப்பில் பார்த்திங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே சமயம் ஏப்ரல் 14ஆம் தேதி பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் உங்களுடைய 5ஆம் வீட்டுக்கு செல்கிறாரு. ஸோ 5ஆம் வீடுன்னு பண்ணவே காதல், அறிவு, வீரம், படிப்பு எல்லாமே சொல்கிறது தான். ஆனால் உங்கள் அன்புக்குரியவங்களும் அனுசரணையான போக்கு கடைபிடிங்க. நீங்கள் ஒன்று சொல்ல, அவங்க ஒன்று சொல்ல, நீங்கள் தவறாக புரிஞ்சிக்கூட தன்மைகள் அதிகமாக இருக்குது. 2 பேரும் காரசாரமான விவாதங்கள் வர்றதுக்கும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் விட்டு கொடுத்து இணக்கமாக செல்லும் பொழுது நன்மைகள் ஏற்படலாம். அன்புக்குரியவர்களிடம் அனுசரணையான போக்கு கண்டிப்பாக வேணும், இல்லைன்னா பிரேக் ஆகிடும். அதே சமயம் உங்களுடைய 2ஆம் வீட்டில், அதாவது மீனம் ராசியில் பார்த்திங்கன்னா புதன், சுக்கிரன் மற்றும் சூரியன் இது ரெண்டும் இருக்குது. அது சனி பார்க்குறாரு. ஸோ 4ஆம் வீட்டில் பார்த்திங்கன்னா ராகு செவ்வாய் இருக்கிறதுனால குடும்பத்தில் இருக்கிற பார்த்திங்கன்னா நல்லா போயிட்டுருக்கும். அந்யோன்யம், சந்தோஷம், நிலம், மனை, வீடு, இந்த மாதிரி யோகம், வீடு கட்டுறது, இந்த மாதிரி நல்லா போயிட்டு இருந்தாலும் அவ்வப்போது சில மந்த நிலைகள் உங்களுடைய வாயிலிருந்து வர வார்த்தைகளெல்லாம் குடும்பத்தில் ஒரு சலசலப்போடும் ஆர்கியூமெண்ட்டும் வர்றது தவிர்க்கவே முடியாது. கொஞ்சம் வாய் பேசுகிறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் குடும்ப வாழ்க்கை பார்த்திங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக போகுமா அப்படிங்கிறதுல எல்லாமே சரிங்களா. இருந்தாலும் சில விஷயங்கள் ரொம்ப நல்லா நடக்கும். சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மந்தமாக போகிற மாதிரி அமைப்புகள் தான் இருக்குது. உறவில் அந்த சொந்த பந்தம் இவர்கள்ட்ட பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா டெவலப்மெண்ட் போகிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் சில வார்த்தைகள் மூலம் அவர்களை காயப்படுத்தினால சங்கடங்கள் விளைவிக்கின்ற மாதிரி அமைப்புகளும் இருக்குது. அதே சமயம் உங்களுடைய அன்புக்குரியவர்களிடம் வாழ்க்கை துணை நல்லவரை இனிமையாக தான் இருக்கும். ஆனால் செவ்வாய் கிரகம் அது ராசி மாறுறதுனால 5ஆம் வீட்டிற்கு நுழையுது இல்லைங்களா. அதனால் கூட உங்கள் அன்புக்குரியவரிடம் அந்த காதல் பண்ணுறாங்க இவங்கள்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆர்கியூமெண்ட் அதிகமாக இருக்கும். சரிங்களா. அதுதான் நீங்கள் ஆரம்பத்துலேயே என்ன சொன்னது. இல்லைன்னா கொஞ்சம் பிரேக் ஆகிடுங்க, கொஞ்சம் கவனம் பார்த்துங்க. திருமணமானவர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டெவலப்மெண்ட் தான். சரிங்களா. வாழ்க்கை இப்படி தான் நம்ம அமைச்சிக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டமிட்ட பிளான் பண்ணி ஒரு அமைப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க. அதே சமயம் பொருளாதார ரீதியாக கொடுக்கல் வாங்கல், அத்தியாவசிய தேவைகளுக்கு ஏற்ப நிதி நிலைமை இருக்குமா அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இருக்குது.
சரிங்களா? ஆனாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கு நீங்கள் முயற்சி பண்ணணும். அதை வந்து சுப செலவாக பண்ணிக்கொள்வது சிறப்பாக இருக்கும். ஒரு செலவுக்கு, அதாவது ஒரு 1000 ரூபாய் செலவு பண்ணுறதுக்கு நீ 2000 3000 இந்த மாதிரி செலவு பண்ணுற மாதிரி அமைப்புகள் இருக்குது. சரிங்களா? உடல் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கண்ணும் கருத்துமாக கவனமாக இருங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் வீட்டில் சனி பகவான் இருக்கிற கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்கணும். சின்னதாக உடல்நிலை கோளாறு ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவ ப்ரிகாஷன் எடுத்துக்கொள்ளணும். அதே சமயம் எலும்பு சம்மந்தமான கால், முட்டி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் வீட்டில் சனி மற்றும் குரு இருக்கிறாரு. அதே சமயம் 10ஆம் வீட்டில் அப்படின்னு பார்க்கும் பொழுது கேது பகவான் இருக்கார் இல்லைங்களா? அதே சமயம் 4வது வீட்டில் ஸ்டார்டிங்கில் ராகு செவ்வாய் இருக்கிறது கொஞ்சம் ஒரு முயற்சிக்கு ஒரு முட்டுக்கட்ட ஒரு தடைகள் வருது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? இதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அனுதினமாக ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி கந்த சஷ்டி கவசம் கேட்டு முருகப்பெருமானை வழிபட்டு வரும் பொழுது அவருக்கு கடலை, அது பொட்டுக்கடலை இருக்கு இல்லைங்களா, அதை தானம் செய்து செவ்வாய்க்கிழமை மற்றும் சனிக்கிழமையில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அது சிவப்பு நிற ஆடை அணிந்து இந்த கந்த சஷ்டி கவசம் முருகனுக்குரிய பாடல்களை, துதி பாடல்களை பாடி வணங்கி வரும் பொழுது இந்த தடைகள், தாமதங்கள் எல்லாமே மாறப்போகுது, மறையப்போகுது. இது பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலன்கள் தான் சொல்லியிருக்கேன். உங்களுடைய சுயஜாத்தில் இருக்கிற கோள்களின் நிலைகள், தசாபுத்திகள் இதெல்லாம் வச்சு 100% ப்ரெடிக்ஷன் சொல்லலாம். இதற்காக என்கிட்ட ஒரு கன்சல்டேஷன், ஒரு ஜாதகம் பார்த்துக்கணும் பிரியப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற என்னோட வாட்ஸ்அப் என்னை கான்டெக்ட் பண்ணி மெசேஜ் பண்ணுங்கள். அதற்குரிய கட்டணங்கள் செலுத்தி பார்த்துக்கலாம் நீங்கள் விரும்பினால். சரிங்களா? ஓகே, பாய்.